ப்ரோ நான் துபாயில் 5 வருஷமாக வேலை செய்கிறேன் ப்ரோ. எங்கள் அம்மா கையில் சாப்பிட்டு 5 வருஷத்துக்கு மேலே ஆகுது ப்ரோ. ஆனால் இப்போ எங்கள் அம்மா கையில் சாப்பிட்ணும் போல் எனக்கு ஆசையாக இருக்குது ப்ரோ. ஆனால் அது முடியாது. அதனால் உங்கள் அம்மாவை எங்கள் அம்மாவை நினச்சி ஒரே ஒரு சாப்பாடு மட்டும் ஊட்டி விடுங்க ப்ரோ. எனக்கு சந்தோஷமாக இருக்கும் ப்ரோ, நான் எங்கள் அம்மாவுக்கு ஊட்டின மாதிரி. என்ன ப்ரோ உங்கள் அம்மா எங்கள் அம்மானு தனித்தனியாக பிரித்து பேசுகிறீங்க? நம்ம அம்மானு சந்தோஷமாக சொல்லுங்கள் ப்ரோ. நீங்கள் கேட்டதுனால செஞ்சுட்டா போச்சு. அம்மா கையில் சாப்பிட்றது தனி சுகம்தான். தேங்க்ஸ் ப்ரோ, எங்கள் அம்மாவுக்கு சாப்பாடு ஊட்டி வச்சதுக்காக.